ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்த்த கிவ்அவே வின்னர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான். சாரி, இன்றைக்கி வீடியோ லேட்டாக தான் நம்ம அப்டேட் பண்ண முடியும். நான் இப்போ வீடியோ எடுக்கிற டைம் 7:05. ஸோ வாங்க நம்ம கிவ்அவே வின்னர்ஸ் செலக்ட் பண்ணலாம். நான் சீட்டில் ஒருத்தவங்க நேம்லாம் நான் எழுதி வச்சுருக்கேன். ஓகே, நம்ம அந்த நேம்லாம் நம்ம ஃபுல்லாக போட்டுடலாம் அந்த சீட்லாம். ஓகே, இப்போ போட்டாச்சு. ஓகே, உங்கள் கண்ணு முன்னாடி தான் நாங்கள் குளுக்க போகிறோம். உங்கள் கண்ணு முன்னாடி தான் நாங்கள் நேமும் எடுக்க போகிறோம். ஸோ குளுக்கலாம். ஸோ யார் அந்த லக்கி வின்னர் ஃபஸ்ட்டு? ஓகே, நம்ம குளிக்காச்சு. இப்போ நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு லக்கி வின்னர் யார்? ஐஸ்வர்யா. கங்க்ராட்ஸ் ஐஸ்வர்யா, நீங்கள் ஃபர்ஸ்ட் வின்னர். ஓகே, தோத்தவங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் லக்கி வின்னர் நம்ம சூஸ் பண்ணலாம். ஓகே, நம்ம செகண்ட் ஒன்று சூஸ் பண்ணிடலாம். ஓகே, நம்ம அந்த செகண்ட் லக்கி வின்னர் யார் நம்ம பார்த்துடலாம். யார்? பிரதீக்ஷா. கங்க்ராச்சுலேஷன் பிரதீக்ஷா, நீங்கள் செகண்ட் வின்னர். நெக்ஸ்ட் யார்? ஓகே, நம்ம குளிக்கியாச்சு. தேர்ட் கிவ்அவே வின்னர் யார் நான் இப்போ சூஸ் பண்ண போகிறோம். இந்த சீட்டை எடுத்து பார்த்துடலாம் யார் நேம் இருக்குன்னு. ஓகே, ரிஸ்வானா. வாழ்த்துக்கள் ரிஸ்வானா, தேர்ட் கிவ்அவே வின்னர். ஃபோர்த் கிவ்அவே வின்னர் யார் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஃபோர்த் கிவ்அவே வின்னர் யார் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஒரு ஷீட் நம்ம சூஸ் பண்ணியாச்சு. யார்? சிவகுமார். கங்க்ராச்சுலேஷன் சிவகுமார். ஓகே, லாஸ்ட் கிவ்அவே வின்னர் யாருன்னு நம்ம பார்த்துடலாம். ஓகே, லாஸ்ட் கிவ்அவே வின்னர். ஓகே, நம்ம இந்த சீட்டை செலக்ட் பண்ணியிருக்கோம். யார் இது? ஜெசிகா. வாழ்த்துக்கள் ஜெசிகா, நீங்கள் ஃபிஃப்த்து கிவ்அவே வின்னர். அவ்வளோதான். ஓகே, நம்ம ஒரே கிவ்அவே வின்னர் சூஸ் பண்ணலாம் நான் இருக்கேன். ஸோ நான் நிறையா பேர் சூஸ் பண்ணலாம் தான் இருக்கேன். ஸோ செகண்ட் கிவ்அவே தானே. ஸோ இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு தேர்ட் அந்த மாதிரிலாம் நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்ஸ்லாம் ஒன்றும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஓகே, நம்ம அந்த 60 கிவ்அவே வின்னர் மட்டும் ஒருத்தவங்களை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, 60 கிவ்அவே வின்னர். இந்த லக்கி லாஸ்ட் வின்னர் யார் நம்ம பார்த்துடலாம் இப்போ. ஓகே, ரஞ்சிதா. கங்க்ராச்சுலேஷன் ரஞ்சிதா, உங்களுக்கு வெறும் ஸ்லைம் மட்டும் தான். இந்த 5 வின்னர்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம பார்பிடா இந்த ஸ்மால் டால் அப்புறம் ஸ்லைம் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். நம்ம லக்கியாக லாஸ்ட்டாக நம்ம செலக்ட் பண்ணவங்கனால ஸோ உங்களுக்கு ஸ்லைம் மட்டும் தான். ஓகேயா? ஓகே, நான் செலக்ட் பண்ண வின்னர்ஸில் வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸ்லாம் அனுப்பிடுங்க. அட்ரஸ் ஓகேயா? அட்ரஸ் அப்புறம் பின்கோடு, நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க, உங்களோட வீடு அட்ரஸ் எல்லாமே அனுப்பிடுங்க. ஓகேயா? கிவ்அவேல வின் பண்ணாதவங்களும் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ நம்ம சேனல் நெக்ஸ்ட்லாம் கிவ்அவே வரும். அதுக்கு நீங்கள் தான் நம்ம சேனல் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும். ஓகே, ஜெயித்தவங்க ஜெயிக்காதவங்களாம் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் லவ்லாம் கொடுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் போன கிவ்அவே அந்த மாதிரி தான் பண்ணிங்க. கிவ்அவே முடிஞ்சோன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் எடுத்துகிட்டு அப்புறமா சேனல் சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்க. ஸோ 2 மந்த் அப்புறம் நம்ம கிவ்அவே வைப்போம். நீங்கள் நிறைய சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறையா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட கிவ்அவேலாம் வைக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் கிவ்அவே வைப்பாங்க. நம்ம சேனலில் வியூவர்ஸும் கம்மியாக போகிறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸும் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, நம்ம செல்ல குட்டிஸ்ன்னு நான் வைக்கிறேன். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க வின் ஆகாதாங்க. 2 மந்த்துக்கு அப்புறம் கிவ்அவே வைப்போம் கண்டிப்பாக. கிவ்அவே வின்னர்ஸ் கிஃப்ட்லாம் வந்தோன்னே வீடியோ எடுத்து எனக்கு ரிவ்யூ வீடியோவும் அனுப்புங்க. நம்ம சேனலில் கண்டிப்பாக அதுக்கு நான் தனி வீடியோவாக போடுவேன். ஓகேயா? ஓகே, பாய் பாய்.